புதுச்சேரி மாநிலத்தில் பணியாற்றும் செவிலியர்கள் மற்றும் சமூக சேவகர்களுக்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் சார்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் செவிலியர்களுக்கான சோழன் உயிர்காக்கும் உத்தமர் விருது மற்றும் சமூக சேவர்களுக்கான சோழன் மனிதநேய பண்பாளர் விருது வழங்கும் விழா வில்லியனூர் பகுதியில் உள்ள யாழ் அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி தலைவர் ராஜகுரு முன்னிலையில் நிறுவன தலைவர் நிமலன் நீலமேகம் கலந்து கொண்டு கொரோனா காலத்தில் சிறப்பாக பணியாற்றிய செவிலியர்களுக்கு சோழன் உயிர்காக்கும் உத்தமர் விருதுகளை வழங்கியும், அதேபோன்று பல்வேறு பேரிடர் காலங்களில் பொதுமக்களுக்கு மனித நேயத்துடன் செயல்பட்ட சமூக சேவகர்களுக்கு சோழன் மனிதநேய பண்பாளர் விருதுகளை வழங்கினார். இதில் 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. Thank you.